வண்டி என்னங்க அப்படி நடு ரோட்டில் போட்டுவீங்க? எடுத்து ஓரமாக எடுத்துங்க. சார் நம்ம ஊரில் கனமழை வரும்னு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வெள்ளம் வரும், வண்டியெல்லாம் மூழ்கும். நான் நேற்றே இதனால தான் புக் பண்ணி வச்சுருந்தேன். இவர் வண்டியை நிறுத்திட்டு எடுக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. யார் ஃபஸ்ட்டு புக் பண்ணாங்கங்கிறது முக்கியம் இல்லை, வண்டியை யார் கொண்டு வந்து நிறுத்தினாங்கிறது தான் முக்கியம். ஆமாம், நீங்கள் கார் எவ்வளோ காசு கொடுத்து வாங்கினீங்க? 8 லட்சம் சார். 8-8.5 லட்சம் பணம் கொடுத்து கார் வாங்குறமே, இதில் எவ்வளோ காசு கவர்மெண்ட்டுக்கு வரியாக கட்டுறன்னு தெரியுமா உங்களுக்கு? அது கார் வாங்கும் போதே அந்த வரி இந்த வரின்னு லட்சக்கணக்கில் வாங்கிட்டாங்களே. இவ்வளோ வரியை நம்ம கவர்மெண்ட்டுக்கு எது கட்டுறோம்? நமக்கு தேவையான வசதிகளை கவர்மெண்ட் செஞ்சு கொடுக்கறதுக்கு தான். 8 லட்ச ரூபா காரு தண்ணியில் மூழ்குன்னு வருத்தப்படுறோம். ஆனால் நம்ம கட்டுற வரி பணம் கோடிக்கணக்கான ரூபா என்ன ஆகுது, எப்படி செலவு பண்ணப்படுது அப்படின்னு நம்ம எங்கேயாச்சும் கேள்வி கேட்டிருக்கோமா? சார் அதெல்லாம் தெரியாது. இந்த ஆளை முதல் கார் எடுக்க சொல்லுங்க. அதெல்லாம் எடுக்க முடியாது, போயா. நிரந்தர தீர்வை தேடாம இன்னைக்கு பொழுது போனா போதும் அப்படின்னு நம்ம யோசிக்கிற வரைக்கும் இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் வெள்ளம் வந்துட்டு தான் இருக்கும், நம்ம வண்டி மூழ்கிட்டு தான் இருக்கும்.